பேர் எழிலரசு சார். 19 வருஷம் ஆகுது சார் கல்யாணம் ஆகி. நிறைய பார்த்துட்டோம் சார். வாழ்க்கையே இல்லைன்னு நினச்சிட்டோம் நாங்கள். நான் தூக்கி 19 வருஷம் ஆச்சு சார். வாழ்க்கையே இல்லை, நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, நம்ம வாழ்க்கை இவ்வளோதான் நினச்சிட்டோம் சார். நாங்கள் கண்ணீர் விடாத நாள் இல்லை சார். இவ்வளோ மன உளைச்சல் சார். சொந்தக்காரங்களாம் எங்களை ஒரு கேவலமாக இது பண்ணாங்க. குழந்தைல எந்த ஃபங்க்ஷனுக்கும் போகிறதில்ல, எந்த உறவுகிட்ட நான் பேசுறதில்ல. ஒரு இருட்டு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தோம் சார். நான் நினச்சி கூட பார்க்கல சார். டிவியில் ஏதோ பார்த்துட்டு மேடம் சார் வந்து பார்த்தோம். பார்த்தா அவங்க சொன்னாங்க, உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை நாங்கள் நிற்க வைக்கிறோம், பிறகு வைக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளோ டாக்டர் பார்த்து நாங்கள் மனசு அப்படியே உழுது சார். நான் நைட்டும் பகலும் கண்ணீரோடையோ வாழ்ந்துட்டு இருந்தேன். நம்ம வாழ்க்கை இவ்வளோதான், நம்ம வாழ்க்கை கேள்விக்குறியே இன்னும் நம்மளுக்கு இல்லைன்னு நினச்சிதான் சார். நான் எந்த சொந்தக்காரங்களுக்கும் எந்த ஃபங்க்ஷனுக்கும் போகிறதில்ல சார். வெளியே வரதில்லை, கருத்து வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்தேன். நான் டிவியில் பார்த்து தான் அப்புறம் இவர்கிட்ட சொன்ன வேலையை இப்போ சொன்னார். இது மாதிரி டாக்டர் மேடம் பேசுனாங்கோ, நம்ம இந்த டாக்டர்கிட்ட உடனே ஃபோன் பண்ண வர சொன்னாங்க. வந்து இவங்கக்கிட்ட பார்த்து சார் ட்ரீட்மெண்ட். என்னால் இப்போ நினச்சி கூட மறக்க முடியல. அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது சார். நிஜமா சார், என்னால் நினச்சியே பார்க்க முடியும் சார். நம்ம எதுக்காக வாரோம், யாருக்காக வாரோம், நம்ம பிறந்தது எந்த அர்த்தம் இல்லாத வாழ்க்கை போயிடுச்சு நினைச்சு எப்போ பாரு கண்ணீரோடையாவது நான் வாழ்ந்தேன் சார். நைட்டில் பட்டா எனக்கு தூக்கம் வரதில்லை சார். எந்த சொந்தக்காரன் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கல சார். எங்களுக்கு என்ன குழந்தையில்லைன்னு தான் சொன்னாங்க. எங்களுக்கு எந்த ஃபங்க்ஷனுக்கு எங்களை கூப்பிட்டா கூட ஒரு விரும்பி கூட மாட்டாங்க. நானும் போகிறது. ஒரு அப்பா அம்மாவுக்கு 60 கல்யாணம் பண்ணாங்க சார், அதுக்கே நான் போகல. என் கதை சொன்ன நீங்களே அழுதுட்டீங்க சார். உடன்பிறப்பவங்க வரவங்க யார் ஃபங்க்ஷனுக்கு நான் பார்த்து சார். என் கூட பிறந்தவங்க யார் ஃபங்க்ஷன் போனால் கூட என்ன அப்படியே அசிங்கப்படுத்துறாங்க. கேள்வி ஒரு புழு பார்க்குற மாதிரி பார்க்குறாங்க சார். எனக்கு இப்போ நினச்சி பார்த்தவே ரொம்ப சந்தோஷமா சார். நம்ம வாழ்க்கையில் வெடிச்சு வந்துருக்குதா நான் நிச்சயமாக சொல்கிறேன் சார். மேடம் சார் கடவுள் சார், அவங்களுக்கு அவங்க காலில் கோடி முறை விழுந்து கும்பிட்டாமே அந்த இது தீராது சார். எங்கள் வாழ்க்கைக்கே அவங்க விளக்கேற்றணும் சார். இப்போ நின்றுச்சுன்னு சொன்னாங்க சார். மேடம் சக்ஸஸ் நின்றுச்சுன்னு சொன்னாங்க.